கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நல்ல சாயங்கால வேளையிலும் கூட உங்களை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளிலும் கூட கர்த்தர் என்னோடு கூட ஒரு வார்த்தையை குறித்து உங்களிடத்தில் பேசும்படியாய் உந்தினபடினாலே இந்த வார்த்தையை உங்களிடத்தில் நான் பேச விரும்புகிறேன். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. சின்ன ஒரு வார்த்தை தான். ஸோ இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் பலப்படுத்தும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் கடைசி வசனம் 29ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். அல்லேலூயா. ஸோ இந்த நாளிலும் கூட உங்களோடு நான் பேச விரும்புகிற காரியம், யார் பாக்கியவான்? நீங்கள் நம்மில் அநேகர் கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தரை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், கர்த்தருக்காய் ஜீவித்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய தேவைகளை எல்லாம் அவரிடத்தில் நாம் கேட்கிறோம். எல்லாம் நல்லது. ஆனால் நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோமா? சற்று யோசிக்கணும் பிரியமானவர்களே. நம்ம அநேக நேரங்களில் நாம் பாக்கியவான்களாக இருக்கிறோமா? இல்லை ஏதோ கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், அதில் மட்டும் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஆராதனைக்கு போக வேண்டும், ஞாயிற்றுக்கிழமை கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இருக்கிறோமா? இல்லை ஒவ்வொரு நிமிஷமும் நம் கர்த்தருடைய பிள்ளைகள் அதை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகளாய், அதாவது இந்த ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரே என்று சொல்லி அதை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை அந்த ஸ்தானத்தை குறித்து நாம் மற்றவரிடத்தில் சொல்லுகிறவர்களாக இருக்கிறோமா? அநேக நேரம் நாம் பாக்கியவான்கள் என்பதை மறந்து போய் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நாம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆங்கில வேதாந்தத்தில் இப்படியா சொல்லுது, யூ ஹாவ் சேவ்ட் பை த லார்ட் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன? கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஆங்கிலத்தில் தமிழில் ரட்சித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆங்கிலத்தில் சேவ்டுன்னு போட்டிருக்கு. காப்பாற்றி இருக்கிறார் என்று சொல்லியிருக்கு. யார் காப்பாற்றினா? கர்த்தர் காப்பாற்றினாராம். அல்லேலூயா. இன்றைக்கி நான் சொல்லுகிறேன், காப்பாற்றப்பட்டவர்களாகிய நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஆமேன்னு சொல்லுவோமே. நிறைய நேரம் நாம் பாக்கியவான்கள் என்பதை மறந்து போகிறோம். பாக்கியவானுடைய காரணம் என்ன? பாக்கியவான் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? அவனுடைய காரியம், அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நம்ம இன்றைக்கி ஆண்டவரை தேடுகிறோம், இயேசுவை தேடுகிறோம் அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் என்னை ரட்சித்திருக்கிறார், ஆண்டவர் என்னை உயர்த்துவார், ஆண்டவர் என்னை மேன்மையாய் வைப்பார், ஆண்டவர் என்னை பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மகளாய் என்னை மாற்றுவார், கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். பாக்கியவான் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் வேதாகமத்தில் அநேக இடங்களில் பார்க்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன், துவக்கமும் முடிவும் அவராக இருக்கிறார். என்ன பாஸ்டர், துவக்கமும் முடிவும்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர் தான் அந்த விசுவாசத்தை துவக்குகிறவருமா இருக்கிறார், அவர் தான் அந்த விசுவாசத்தை முடிக்கிறவருமா இருக்கிறார். முடிப்பது என்பது என்னுடைய வாழ்க்கையை இந்த பூலோகத்திலே நான் முடிப்பது. துவக்கம் என்பது இந்த பூமியிலே நான் பிறப்பது. ஸோ கர்த்தர் என்ன சொல்கிறாரு, அப்பா நீ இந்த பூமிக்கு வந்த பிறகு உன்னை விசுவாசத்துக்குள்ளே கொண்டு வந்தது நான் தான், அந்த விசுவாசத்தை கடைசி வரைக்கும் கொண்டு செல்ல போகிறது நான் தான், அதை முடித்து வைப்பதும் நான் தான். அப்படின்னா ரட்சிக்கப்பட்ட போது மாத்திரம் நம்ம பாக்கியவான்களாக இருக்கக்கூடாது, நாம் மரணிக்கும் போதும் நாம் பாக்கியவான்களாக இருக்க வேண்டும். பவுல் அழகாக அந்த வார்த்தையை சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எத்தனை பேர் நம்முடைய மறிக்கும் தருவாயில் இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும்? மேபி நம்முடைய கல்லறைகள் எழுதப்பட்டிருக்கலாம், இங்கே உறங்குகிறவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார்,
விசுவாசத்தை காத்து கொண்டிருக்கார், நல்ல ஓட்டத்தை ஓடினார், ஓட்டத்தை முடித்தார், விசுவாசத்தை காத்து கொண்டார்னு சொல்லி வசனங்கள் எழுதப்பட்டிருக்கலாம், பொறிக்கப்பட்டிருக்கலாம் கல்லறைகளில். ஆனால் அந்த கல்லறைக்குள் படுத்திருக்கிறவருக்கு மட்டும்தான் தெரியும் அவர் சரியான ஓட்டத்தை, சரியான அந்த விசுவாசத்தின் ஓட்டத்தை ஓடி முடித்திருக்கிறாரா என்று சொல்லி. பவுல் இங்கே தைரியமாய் சொல்லுகிறான், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று. யார் பாக்கியவான் பாருங்க. நான் ஒரு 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 பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் ஸ்கூல் படிக்கிறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா கிளாஸ் டெஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு மார்க் வந்துடுறாங்க. என் கிளாஸ் டீச்சருக்கு ரொம்ப பிடிக்குது, ஒரு சூப்பர் நல்லா படிக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் ஃபைனல் எக்ஸாமில் அந்த பிள்ளை ஃபெயில் ஆயிடுது. அப்போ அந்த டீச்சருடைய எண்ணம் எப்படி இருக்கும்? அந்த மாணவன், அந்த அந்த பொண்ணுடைய, அந்த பையனுடைய எண்ணம் எப்படியா இருக்கும்? நாம் என்ன நினைக்கிறோம்னா, இங்கே இருக்கிற இந்த உலகத்துக்குரிய காரியங்களில் நாம் பாஸ் ஆகி கொண்டு இருக்கிறோம் நாம் நினைக்கிறோம். நல்லது, பாஸ் ஆகணும். ஆனால் அதே சமயத்தில் சற்று யோசிக்க வேண்டும், நான் முழு பரீட்சையில் பாஸ் ஆகணும். நான் நன்றாக படித்திருக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் முழு பரீட்சைக்கு நான் ஆயத்தமாகிவிட்டேன், நான் படித்திருக்கிறேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எக்ஸாம் இப்போ வச்சாலும் நான் எழுதிடுவேன். உண்மைதான். ஆனால் அந்த எக்ஸாமின் போது நீங்கள் சரியாக எழுதவில்லை என்று சொன்னால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க. நம்ம இந்த உலகத்தில் சர்வ ஆசீர்வாதங்களையும், இந்த பூமிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் உடையவர்களாய் இந்த பூமியில் இருந்து நம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருந்தோம். ஆனால் நல்லது, இந்த பூமியிலே சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ முடியும். ஆனால் நாம் மரிக்கும்போது பாக்கியவான்களாய் மரிப்போமா? அதை சற்று யோசிக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் மரித்து கொண்டிருக்கிறார், அநேக ஊழியர்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொரோனாவினாலே அநேக ஊழியர்கள், அநேக விசுவாச பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்று, மரணம் நிச்சயம், அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஐயோ கொரோனானால் மரித்து விட்டார்களா? இல்லை. ஆக்சிடென்ட்னால் மரித்தா சரி, கொரோனானால் மரித்தால் தவறா? இல்லை. தேவன் அவர்களுக்கான காலங்களையும் நேரங்களையும் அதுவாக வைத்திருக்கிறார். அதனால் அது குறையில்லை. ஆனால் அவர்கள் அந்த மரிக்கும் தருவாயில் அவர்கள் பாக்கியவான்களாய் மரிக்கிறார்களா? ஒரே ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். வெளிப்படுத்தலின் விசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். இங்கே அழகாக சொல்லியிருக்கு, இதோ திருடனை போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்கிறவன் பாக்கியவான். இங்கே தெளிவாய் போடப்பட்டிருக்கு, யார் பாக்கியவான்? தன்னுடைய மானம் காணப்படத்தக்கதாக என்ன பண்ணக்கூடாதான், நடவாதபடிக்கு, நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. பாருங்க, நம் பாக்கியவான்களாய் நாம் வாழ்வது எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ. ஏன்னா நிறைய சங்கீதத்தில் நிறைய எடுத்தால் யார் பாக்கியவான்? கர்த்தரோடு இருக்கிறவன் பாக்கியவான், கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறவன் பாக்கியவான், கர்த்தரை துதிக்கிறவன் பாக்கியவான், ஸ்தோத்திரம், இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கிறது, இன்னும் பாக்கியவானை குறித்து போடப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையான பாக்கியவான் இந்த பூமியிலே வாழும்போது இருப்பது அல்ல, இந்த பூமியை விட்டு கடக்கும்போது. ஒருவேளை கர்த்தருடைய வருகை இன்று இந்த நிமிடத்தில் இருக்குமானால் நீங்களும் நானும் பாக்கியவான்களாக இருந்தால் மாத்திரமே பரலோகம் போக முடியும். நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்மளை பரலோகம் கொண்டு போகாது, நாம் செய்த ஊழியங்கள் நம்மை பரலோகம் கொண்டு செல்லாது, நமக்கு நம்முடைய நட்பு வட்டாரங்கள் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு செல்லாது. இன்னுமாக எதெல்லாம் நமக்கு வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ, எதெல்லாம் எனக்கு முக்கியம் என்று நினைத்து, ஒருவேளை வீடு கட்டுக்கிறதா இருக்கலாம், இல்லை குடும்பத்துடைய ஆசீர்வாதங்களாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், எதுவாக வேண்டாம் இருக்கலாம். ஆனால் இவைகள் உங்களையும் என்னையும் பரலோகத்திற்கு கொண்டு செல்லாது, ஒருவேளை நம் பாக்கியவான்களாய் இல்லாமல் போனால். இதெல்லாம் நமக்கு தேவை. ஆனால் ஒரு காரியத்தை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன், நீங்களும் நானும் கர்த்தருடைய வருகையின் போது பாக்கியவான்களாய் இல்லை என்று சொன்னால் அந்த புத்தி இல்லாத கன்னிகைகளைப் போல கைவிடப்படுவோம். வஸ்திரங்களை குறித்து இங்கே சொல்லியிருக்கிற வஸ்திரம் எவ்வளவு முக்கியம். வஸ்திரம் என்றால் என்ன? பரிசுத்த ஆவி.
நம்ம மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு அநேகர் என்ன சொல்லுகிறோம், பரிசுத்த ஆவியை நான் பெற்றுக்கொண்டு இருக்கிறேன். எப்போ பெற்றுக்கனா, இன்னும் 10 வருஷத்துக்கு முன்பதாக பெற்றுக்கொண்டேன். அதல்லங்க, ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட வேண்டும். பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாய் நாம் செய்கிற பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் எதுவுமே நமக்கு தெரியாது. இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் நாளை தினத்திலே நம் நடுவில் அற்புதங்கள் செய்வார் என்று சொல்லி மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னது சாதாரண காரியம் அல்ல. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் செய்ய அவர் சித்தமுள்ளவாக இருக்கிறார். ஆனால் அதற்கு நீங்கள் பாத்திரவான்களாய், பாக்கியவான்களாய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் யாருக்கும் சும்மா கொடுத்துட மாட்டாருங்க. பாக்கியவான்களாய் இருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் தருவார். இந்த பூமியில் எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்து கொள்ளலாம். ஆனால் பரலோகத்தை சுதந்திரிக்க வேண்டுமானால் நிச்சயமாக நாம் வஸ்திரத்தை உடையவர்களாய் இருக்க வேண்டும். அந்த வஸ்திரம் யாருக்கு? மத்திய 22ஆம் அதிகாரத்தில் அங்கே அந்த வஸ்திரத்தை குறித்து போடப்பட்டு இருக்கிறது. என்ன என்று சொல்லி பார்த்தா, ராஜா கல்யாண விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறார். ஆனால் அந்த கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் வரவில்லை. இப்போ வராத போது ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்த உடனே அவருடைய வேலைக்காரரை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சந்துகளிலும் வீதிகளிலும் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களெல்லாம் அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் வருகிறார்கள். இப்போ வந்தோடனே வந்திருக்கிறவர்களை பார்க்கும்படியாக ராஜா வருகிறார். வரும்பொழுது எல்லாரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுகிறாரு. ஆனால் ஒரே ஒரு மனிதனை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வின்னு சொல்லி பார்த்தா 12ஆம் வசனம், சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அன்பு சகோதரர்களே, ஒரு காரியத்தை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். நாம் வஸ்திரம் இல்லாமல் நிச்சயமாய் பரலோகம் போக முடியாது. வெளிப்படுத்தல சொல்லியிருக்கு, வஸ்திரம் உடையவர்கள் மாத்திரம்தான் பாக்கியவான்கள் என்று. இன்றைக்கி நீங்களும் நானும் இந்த பூமியிலே பாக்கியவான்களாய் வாழலாம். நம்மளுடைய ஜெபத்திற்கு, நம்முடைய வேண்டுதலுக்கு கர்த்தர் செவி சாய்த்திருக்கிறார்னு சொல்லி விசுவாசிக்கலாம். ஆனால் இது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களால் நம்மளை நிரப்பி இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள், ஒருவேளை நாம் நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை தவற விடுவோமானால், இந்த வஸ்திரத்தை சரியாய் பயன்படுத்தாமல் விடுவோமானால், வஸ்திரமாகிய பரிசுத்த ஆவியானவரை நாம் விட்டு விடுவோமானால் நாம் நிர்வாணிகளாக இருப்போம். அப்படி நிர்வாணிகளாக இருக்கும் பொழுது அவர் திருடனை போல வரும்பொழுது நம்மை விட்டு விட்டு போவார். எப்படி அந்த ஆயத்தமில்லாத கன்னிகைகளை போல, புத்தி இல்லாத கன்னிகைகளை போல எல்லாத்தையும் அந்த எண்ணெய் எடுக்காம வந்துட்டாங்க. திருப்பியும் போனாங்க வாங்குறதுக்கு. நேரம் இல்லை, கதவு அடைக்கப்பட்டது. மறுபடியும் வந்து கதவை தட்டினார்கள். உங்களை யார் என்று அறியேன் என்று சொன்னார். ஸோ இன்றைக்கி நாம் பயப்பட வேண்டிய காரியம் மரணத்திற்கு அல்ல. நீ எல்லாரும் பயப்படுகிற காரியம் மரணத்தை குறித்து. நான் ஒன்று சொல்லுகிறேன், மரணம் மட்டுமே தேவனோடு நம்மை சேர்க்கும். அதுக்காக இன்றைக்கே மரித்து போங்கள் நான் சொல்லவில்லை. மரணத்தை எதிர்கொள்ள நாம் தகுதியுள்ளவர்களாய் நம்மை மாற்ற வேண்டும். ஆண்டவன் நம்மளை பார்த்து சொல்லணும், உண்மையும் முத்தம் உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்ல வேண்டும். அன்பு சகோதரனை சகோதரி, பிரியமானவர்களை, உங்களை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். கொரோனாவை குறித்து பயப்படுகிற காரியத்தை விட்டுவிட்டு பரலோகத்திற்கு நான் போகவில்லை என்று சொன்னால், நான் பாக்கியவானாய் இல்லாமல் போனால் நான் என்ன செய்வது என்கிற ஒரு பயத்தை நாம் உடையவர்களாய் கர்த்தருக்கு, கர்த்தருடைய பந்திக்கு, கர்த்தருடைய அந்த விருந்துக்கு நம்மை நாமே ஆயத்தப்படுத்துவோம். வஸ்திரத்தை சரி செய்து கொள்ளுவோம். வஸ்திரத்தை சரி செய்து கொண்டால் போதும், நாம் பாக்கியவான்களாய் மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.